அந்த ஓலையை அந்த பக்கம் தானே போட்டுருங்க. ஆமா அந்த பக்கம் போட்டுருங்க. மாமனுக்கு போன் பண்ணு. மாமன் போன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க. ஆமா அவன் எடுக்காமல அவனுக்கு வெளியே வேலை நடக்கும். ஓலை எல்லாம் பறக்கி போட்டு வாழையெல்லாம் பறக்கி நாங்கெல்லாம் அங்க போட்டுட்டு இருந்தோம். அப்படியா? ஆமா. அப்போ அதெல்லாம் தூத்து அள்ளிட்டு எடுக்கலாம். நான் போன் பண்ணே எடுக்கவும் இல்லை. நாங்கதான் அவ்வளவு ஓலையை அள்ளி தெற்கு பக்கத்து வீட்டுக்காரையில அந்த சிடத்துக்கு போட்டுக்கிட்டு வந்தோம். அப்படியா? ஆனா அதுல கொஞ்சம் தான் குருத்து எடுத்துறீங்களா? அங்க போட்டா பிரச்சனை இல்லையா? நான் அம்மைக்கு அடிக்கட்டா? எங்க அம்மைக்கு அடிச்சு அடிங்க.
ஒரு இடத்துக்கு அப்புறம் நடந்தது. Mega, ini nggak ada